எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு கோவில் போட்டிருக்கிறது தென் திருப்பேரை. தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கிற இந்த பழமையான நவ திருப்பதி வைணவ தலம். இங்கே மகர நெடுங்குழை நாதர் தாயார் குழைக்காத வள்ளின்னு பிரசித்தியானவர். பூமாதேவி தவம் செஞ்ச இடமா சொல்கிறா. இது ஆழ்வாரால் பாடல் பெற்ற 108 திவ்ய தேசத்தில் ஒன்று. நவ திருப்பதியில் இது 6வது திருத்தலம். இது இறைவனோட காதில் மகர குண்டலம்னு சொல்லுவோம் இல்லையா, அது மீன் வடிவில் இருக்குது. அதனால தான் மகர நெடுங்குழை காதர்னு பேர். இங்கே பூமாதேவி அந்த ஸ்ரீபேரைங்கிற இடத்துல தவம் செய்கிறா. அதனால் அந்த இடத்துக்கே அதே பேர்.